kindergarten animals பற்றிய ஷார்ட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகே, உங்களுக்கு ஒரு ரீடிங் ப்ராக்டிஸ் தான் இது. ஃபஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்க போகிறது லயன். லயன் என்னென்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சிங்கம். திஸ் இஸ் அ லயன். இட் இஸ் அ லார்ஜ் அனிமல். இட்ஸ் லைக் டு ஹண்ட் ஃபார் இட்ஸ் ஃபுட். They are carnivores. Lions have 4 legs and a tail. They are brown. Male lions have a brown man around their head. Okay. ஃபீமேலும் இருக்குது லைனில், மேலும் இருக்குது. அவங்க ப்ரௌன் கலரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு 4 கால் வால் இருக்கும். இது மிகப்பெரிய விலங்கு என்று குறிப்பிட்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டைகர். டைகர் என்ன? புலி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திஸ் இஸ் அ டைகர். இட்ஸ் அ லார்ஜ் அனிமல். இட்ஸ் லைக் டு ஹண்ட் ஃபார் இட்ஸ் ஃபுட். They are carnivores. Tigers have 4 legs and a tail. They are orange with black stripes. Is this the biggest cat in the world? அதாவது இது வந்து இந்த பிளாக் ஸ்ட்ரிப்ஸ்னால் கருப்பு கலரில் கோடு இருக்குன்னு சொல்கிறாங்க. டைகருக்கு டிஃப்ரெண்ட். இது வந்து இந்த உலகத்திலேயே பெரிய கேட்டுண்டா பூனை, பெரிய பூனை என்றதை அவங்க அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மங்கி. மங்கி அது எல்லாருக்குமே தெரியும், குரங்கு. திஸ் இஸ் அ மங்கி. இட்ஸ் அ ஸ்மால் அனிமல். இது சிறிய விலங்கு. இட்ஸ் லைக் டு ஈட் ஃப்ரூட் அண்ட் நட்ஸ். தே ஆர் ஓமனிமஸ். அதாவது இது வந்து ஃப்ரூட்ஸையும் இது இந்த சின்ன சின்ன நட்ஸில் சாப்பிடும். மங்கீஸ் ஹேவ் 2 legs அண்ட் டைல். 2 கால். அது ஏன் 2 கால் தான், அது வாலும் இருக்குது. இது ப்ரௌன் கலர். They can climb and swing from. அதாவது தாவி பாஞ்சி தாவி மரம் வழியே போகும். அது மங்கி. ஓகே, நெக்ஸ்ட் பென்டா. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திஸ் இஸ் அ பென்டா. இட்ஸ் அ லார்ஜ் அனிமல். இட்ஸ் லைக் ஈட் பம்போ. இது பம்போ தான் விரும்பி உணவாக உட்கொள்ளும். They are herbivorous. They have 4 legs and a short tail. இதுக்கு சிறிய வாலும் 4 காலும் இருக்கும். இது black and white. They love eat and sleep. இது வந்து விரும்பி நல்லா சாப்பிட்டு நல்லா நித்திர கொள்ளும் சரி சொல்கிறாங்க. இதில் கலர் வந்து black and white. ஓகே, கருப்பு வெள்ளைன்றதுல இது காணப்படும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கிராஃபி. என்ன? ஒட்டகமில்லை, ஒட்டக சிவிங்கி. சரியா? ஒட்டகமில்லை, ஒட்டக சிவிங்கி. ஓகே, இட்ஸ் அ டால் அனிமல். இது நல்ல உயரமான அனிமல். இட்ஸ் லைக் டு ஈட் பிளான்ட்ஸில் தான் இது கூட விரும்பி சாப்பிடும். தே ஆர் ஹெர்பிவரஸ். தே ஹேவ் லாங் லெக்ஸ் அண்ட் டைல். நீட்டு கால்களும் நீட்டு வாலையும் உடையது. தே ஆர் ஆரஞ்ச் வித் ப்ரௌன் ஸ்பாட்ஸ். அதாவது ஆரஞ்சு கலர்லையும் ப்ரௌன் கலர்லையும் இந்த டாட் ஸ்பாட்ஸ் தெரியும் உங்களுக்கு பார்த்து காணப்படும். தே ஆர் த ஸ்மால் பிகன்ஸ்ட். தேர் இஸ் அந்த டோல் மாமன்ஸ்ன்னு சொல்லி காணப்படும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து க்ரோக்கோடில் என்று சொன்னால் இது வந்து முதலையை தான் சொல்கிறாங்க. இட்ஸ் லாங் அனிமல். இட்ஸ் லைக் டு ஈட் மீட். தே ஆர் carnivores. தே ஹேவ் 4 short legs அண்ட் லாங் tail. சிறிய கால்களும் நீண்ட வாலையும் கொண்டு காணப்படும். இது க்ரீன் கலர், அது பச்சை நிறத்தில் காணப்படும். தே ஹேவ் அ ஸ்ட்ராங் பைட். தோல் வந்து ரொம்ப கனமாக காணப்படும். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கங்காரோ. வந்து திஸ் அ kangaroo. இட்ஸ் லார்ஜ் அனிமல். இட்ஸ் லைக் ஈட் பிளான்ட்ஸ். தே ஆர் herbivorous. தே ஹேவ் லார்ஜ் லெக்ஸ் அண்ட் லாங் tail. நீண்ட கால்களும் நீண்ட வாலையும் காணப்படும். தே கேன் பி ஆரஞ்ச் ஆர் கிரே. தே கேன் ஜம்ப் வெரி வெல். இது பாஞ்சு மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. பாய்ந்து. ஓகே, இது வந்து ஆரஞ்சு கலர்லையும் காணப்படும், கிரே கலர் ரெண்டும் சேர்ந்த மாதிரி கங்காரோட நிறம் காணப்படும். ஓகே, இது விரும்பி பிளான்ட்ஸில் தான் சாப்பிடும். நெக்ஸ்ட் எலிஃபண்ட். இது உங்களுக்கு சொல்லவே தோணும், எலிஃபண்ட்டை பற்றி எல்லாம் தெரியும். இது வந்து இட்ஸ் அ லார்ஜ் அண்ட் மிகப்பெரிய ஒரு விலங்கு. இதுவும் பிளான்ட்ஸ் விரும்பி சாப்பிடும். தே ஆர் ஹெர்பிவரஸ். தே ஹேவ் 4 legs அண்ட் ஷார்ட் tail. ஷார்ட்க்கு ஒரு வால் காணப்படும். தே ஆர் கிரே. கலர் வந்து கிரே. தே ஆர் லார்ஜஸ்ட் லேண்ட் அனிமல். அதாவது மிகப்பெரிய ஒரு அனிமல் இருக்கிறது. யானை வந்து எலிஃபண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு மிருகம். சரி, எல்லா விலங்குகளையும் விட மிகப்பெரியது எலிஃபண்ட் தான். அடுத்தது பியர். திஸ் இஸ் பியர். இட்ஸ் a large animal. It's like to eat plants and fish. They are omnivorous. They have 4 legs and a short tail.
they can be brown or black. They have great sense of smell. அதாவது இது வந்து கரடி தெரியும் உங்களுக்கு, இது வந்து மிகப்பெரிய விலங்கு. இது மீன்களையும் பிளான்ட்ஸையும் விரும்பி சாப்பிடும். இதுக்கு 4 கால்களும் சிறிய வாலும் காணப்படும். ப்ரௌன் அண்ட் பிளாக் கலரில் இது காணப்படும். ஓகே, இது வந்து நல்லா மூப் குடிக்கக்கூடியது, ஸ்மெல். ஓகே ஓகே, தேங்க்யூ ஃபார் த வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ கம்மிங் சூன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.